வணக்கம். இது உங்கள் வசந்தியின் மண்மனம் சமையல். வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோன்னா, சளியை முறிக்கிறதுக்கு அருமையான ஒரு தூதுவளையில் ரசம் தான் வைக்க போகிறோம். தூதுவளை செடி எங்கள் வீட்டிலையே இருக்குது. வாங்க, அதோட இலையை பறிக்கலாம். இதில் முள் நிறையா இருக்கும், அதனால் சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இதனோட இலை, பூ, காய், வேர் எல்லாமே மருத்துவத்துக்கு பயன்படும். நெஞ்சு சளி இருந்தால் இதை ரசம் வச்சு சாப்பிடுங்க. தூதுவளையில் கால்சியம் சத்து அதிகம் இருக்குது. எலும்புக்கு பல்லுக்கும் ரொம்ப நல்லது. ஜீரண சக்தியை தூண்டும். இது மட்டும் இல்லைங்க, இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ பறித்து முடித்தாச்சு. வாங்க, இனிமேல் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, தூதுவளை ரசம் செய்கிறதுக்கு தேவையான பொருளை பார்க்கலாம். தூதுவளையை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, 1 ஸ்பூன் மிளகு, ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், 2 ஸ்பூன் கொத்தமல்லி. பெரிய பல் பூண்டாக இருந்துச்சுன்னா 10 பல் போட்டுக்கோங்க. நான் சின்னதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். கூடவே 2 வரமிளகாய். கம்மியாக வச்சுக்கோங்க. மிளகு, பூண்டு எல்லாம் இருக்கிறதுனால இதுவே காரமாக இருக்கும். இதெல்லாம் இப்போ மிக்சியில் சேர்த்துக்கலாம். இது இப்போ எல்லாம் நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த புளியோடு கலந்துக்கலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். மண் சட்டியில் சமைங்க, ரொம்ப நல்லது. ஒரு கரண்டி எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வரமிளகாய் தேவையில்லை, அதுலேயே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். எல்லாம் கலக்கி அடுப்பில் வச்சாச்சு. ரசம் நுரைக்கும் போது இறக்கணும், கொதி வரக்கூடாது. நுரைச்சி இறக்கும்போது காட்டுறேன். பாருங்கள், ரசம் நல்லா நுரைச்சி வருது. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான சளியை முறிக்கிறதுக்கு தூதுவளை ரசம் ரெடி. சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சமைக்க சுவைக்க தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.